அடைக்குதா 15 தான் தருமா. அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓட்டுற ஸ்டைல் பொறுத்தும் மைலேஜ் வந்து கூடவும் கொடுக்கும், குறைச்சலாகவும் கொடுக்கும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு ஜாலியாக வீடியோ போட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டுவோம். இந்த மைலேஜ் டெஸ்ட்டு வந்து நான் அந்த சைலன்சர் மாட்டினதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் தருது, மைலேஜ் ட்ராப் ஆகுதா இல்லையா. க்ரோபோவிக் அப்படிங்கிறது ஒரு ஸ்டிக்கர் ஓட்டின என்ன சொல்கிறது பைப்பு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். கமெண்டில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி போடுங்க மைலேஜ் டெஸ்ட்டு. சரி அப்படியே திருச்சி மலைக்கோட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். டோட்டலாக அது ஆஃப் ஆயிடுச்சு. இருக்கிற மணலெல்லாம் சுரண்டி தரமட்டமாக வைக்கிறவாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ திருச்சியில். இந்த மைலேஜ் டெஸ்ட் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எப்படி ரிசல்ட்டோ அது மாதிரி நான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா அப்படியே உள்ளே இறங்குவாங்க. அடங்க இதுக்கு ஒரு பேரிகேஷனும் இல்லை. என்ன நைட்டு போகும்பொழுது இதுக்கு ஒரு அதே மாதிரி 2 பேப்பரை கட்டு போவாங்க. நைட்டு பார்க்காம வந்தால் கதை முடிஞ்சது. சொல்லிவிடும் ரிவர் ஓரத்தில் ஃபுல்லாக ஜாக்கிரதை தண்ணி தான். பைக் ரைடராகிய நாம் ரூல்ஸை கடைபிடிக்க வேண்டும். ஹாய், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து 200 NS ஓல்டு மாடலு, ஒரு 2013 மாடல். அதுதான் இது, வேறு எங்கேயும் இல்லை. அது இந்த வண்டி தான். 10 இயர்ஸ் ஆச்சு. இதில் வந்து நான் ஆக்ரோபோவிக்கு சைலன்சர் எக்ஸாஸ்ட் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எக்ஸாஸ்ட் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு மைலேஜ் ட்ராப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்ஜினும் ஒரு சில ப்ராப்ளங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு டைம் வந்து இன்ஜின் வந்து அந்த ஃபியூல் என்ன சொல்லுவாங்க மிக்சர் வந்து சரியாக இதாகாமல் ஃபயர் ஆகாமல் ஆஃப் ஆகி பண்ணுச்சு. அப்புறம் இது ஸ்பார்க் ப்ளக்கை கழட்டிட்டு அதில் வந்து ஆயிலில் ட்ராப் பண்ணி ஒரு தடவை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வரல. அது வந்து நான் ஒரு ஸ்பீடும் இதுவும் கலந்து போட்டேன் இன்றைக்கி. அதனால் வந்து ப்ராப்ளம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நானாக ஃபீல் பண்ணுறேன். பட் என்னைக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ஆஃப்டர் இது எக்ஸாஸ்ட் இன்ஸ்டாலேஷனுக்கு அப்புறம் வந்து மைலேஜ் ட்ராப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மைலேஜ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிடலாம். 1 லிட்டர் பெட்ரோல் தனியாக செப்பரேட்டாக வண்டியிலேருந்து எடுத்துருவேன். அதுக்கான பம்பு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கான பம்பு இதை ஃபுல்லாக டேங்கில் இருக்கிற பெட்ரோல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு இங்கேயே ட்ரைவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணிவிட்டு இங்கேயே திருப்பியும் பிடிச்சி வச்ச அந்த 1 லிட்டரு ஃபியூலை வந்துட்டு இதிலேயே ஊற்றி இங்கேருந்து நம்ம டிராஃபிக் உள்ளே சிட்டிக்குள்ளே ஓட்டி பார்ப்போம். சிட்டிக்குள்ளே ஓட்டிட்டு அப்படியே ஹைவேவும் போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். 1 லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது ஆஃப்டர் இதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. வாங்க இதுக்கு அடுத்து நம்ம வந்து கோப்ரோ வியூவில் மீட் பண்ணலாம். சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நம்ம உடனே வந்து கோப்ரோ வியூக்கு போயிடலாம். போயிட்டு நம்ம வந்து ரோடு வியூவில் நம்ம மீட் பண்ணலாம். Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit and the coffee ain't hit yet, damn ain't that great. I don't wanna go to work cause my boss is a jerk and I'm not even that paid. I need a change in my life cause I don't feel alive and there's nothing that makes me happy. Hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning. இதில் அந்த 1 லிட்டர் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த 1 லிட்டர் என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக ட்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஒன்றுமே இல்லை, ஃபுல் ட்ரை. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 1 லிட்டரை எடுத்து இதில் ஊற்றுவோம். இந்த ஃபோனால் வச்சு அப்படியே ஊற்றுவோம். இப்போ
இந்த 1 லிட்டரை அப்படியே இதில் சிந்தாமல் சிதறாமல் ஊற்றுவோம். ஓகே, ஒரு லிட்டர் கரெக்டாக ஊற்றியாச்சு. ஓகே, இப்போ இன்னொரு 1 லிட்டர் இதுலேயே இன்னொரு 1 லிட்டர் எடுத்துக்கிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். இது வந்து கார்பரேட்டர் உள்ள பைக் இது. ஸோ ரிசர்வில் வச்சாச்சு, பெட்ரோல் ஊற்றியாச்சு, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரே இதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே புறப்பட்டுருவோம். ஓகே, ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அப்படியே சிட்டிக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிட்டு அப்படியே ஹைவேல வருவோம். இப்போ ஓடோமீட்டரை ட்ரிப் மீட்டரை வந்து 0ல் வச்சாச்சு. ட்ரிப் மீட்டரை 0ல் வச்சாச்சா, நேராக போயிட்டே இருப்போம். இதுலேருந்து எவ்வளோ தூரம் நமக்கு வந்து மைலேஜ் காமிக்குதோ, நம்பர்ஸ் காமிக்குதோ, அதுதான் மைலேஜ். பெட்ரோல் எடுத்துக்கிட்டேன். ஆமாம், பேட்டரியையும் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. அதனால் மழைக்கு முன்னாடி நம்மளோட டெஸ்டிங்கை முடிச்சிடணும். இதுதான் நம்மளோட மார்ஸ். அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்கும். நாய்களும் ஜாஸ்தி. நைட்டு நேரம் வந்தீங்கன்னா நம்மளை விடாது. நான் வந்து இந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் போனாலே நமக்கு நிம்மதி தான். ஏன்னா பகலில் நான் அவ்வளோக்கா இந்த டைமில் கேமராவை தூக்கிட்டு வெளியிலலாம் போக மாட்டேன். அதனால் நம்மளை வித்தியாசமாக பார்க்குறாங்க. நம்ம அப்படியே சிட்டிக்குள்ளேயே போவோம். அதே இதை போடல, ஹெல்மெட்டில் நம்ம ஒரு இடத்துல நின்று ஹெல்மெட்டுக்கு உள்ள அந்த ஸ்ட்ராஃபை போட்டுருவோம். ஏன்னா ஹெல்மெட் ஸ்ட்ராஃபை வந்து போடாமல் ட்ராவல் பண்ணுறது அந்தளவுக்கு இல்லை, சுத்தமாகவே அது நல்லதில்லை. பைக் ரைடராகிய நாம் ரூல்ஸை கடைபிடிக்க வேண்டும். முதல்ல ஹெல்மெட் ஸ்ட்ராஃபை போடுவோம்.
ओके जाएगा। நார்மலான ஃபாஸ்ட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் ஹைவே வந்துச்சுன்னா அந்த ஹைவேயில் கொஞ்சம் இழுத்து பார்ப்போம். ஏன்னா இழுத்தோம்னா மைலேஜ் கண்டிப்பாக ட்ராப் ஆகும். ஸோ அதனால் நார்மல் ஃபாஸ்ட்லேயே போயிட்டு இந்த டெஸ்ட்டை முடிப்போம். ஆக்ரோபோவிக் அப்படிங்கிறது ஒரு ஸ்டிக்கர் ஓட்டினா ஒரு என்ன சொல்கிறது பைப்பு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஏன்னா அது எல்லாமே ரேசிங்க்கு அந்த மாதிரி ஓட்டுறது, இது எல்லாமே சும்மா ஒரு ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. பட் அது ப்ராப்பரான ஆக்ரோபோவிக்லாம் கிடையாது. பேர் தான் ஆக்ரோபோவிக்கை தவிர ஒரிஜினல்லாம் ஏகப்பட்ட ரேட் ஆகும். ஸோ அது ஏதோ மாட்டியிருக்கோம். பட் அதோட பின் விளைவுகள் வந்து எப்படி இருக்குன்னா இன்ஜினை வந்துட்டு பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஜினை வந்துட்டு எந்தளவுக்கு பாதிக்கும் அப்படின்னா அடிக்கடி இன்ஜினில் வேலை வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது தெரியல, இனிமேல் நம்ம அதை ஓட்டி பார்த்தா தான் தெரியும். என்னோடது கொஞ்சம் பழைய வண்டி, அதனால் நான் மாட்டியிருக்கேன். பட் புது வண்டிங்களுக்கு வந்து அந்தளவுக்கு அட்வைசபிளா அப்படின்னா அட்வைசபிள் கிடையாது. ஸோ புது வண்டியாக இருந்தால் இந்த மாதிரி டப்பா சைலன்சர் வேண்டாம். ஏன்னா சவுண்டெல்லாம் நல்லாயிருக்கும், பட் அது இன்ஜினை காலி பண்ணிடுங்கிறாங்க. ஓகே, இன்ஜின் வேலைகளை பார்க்குற அளவுக்கு இருந்தது, டப் இருந்ததுன்னா பண்ணலாம். இன்ஜின் வேலையெல்லாம் வச்சுச்சுன்னா பார்க்க முடியாது பாஸ்னா புதுசில் எதுவும் மாட்ட வேணாம். கொஞ்சம் வருஷம் ஆணுச்சுன்னா அந்த மாதிரி சைலன்சர் மாட்டுங்க. அதோட வீடியோ நான் வந்து பின் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில், அது நான் எப்படி மாட்டினேன் அப்படிங்கிறத. இந்த மைலேஜ் டெஸ்ட்டு வந்து நான் அந்த சைலன்சர் மாட்டினதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் தருது, மைலேஜ் ட்ராப் ஆகுதா இல்லையா, அந்த டெஸ்டிங் வீடியோ தான் இது. ஸோ வீடியோ யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட்டை பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைபரை பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரிப்ஷனை பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைபராக ஆயிக்கங்க. இது வந்து நம்ம இதில் சப்ஸ்கிரைபராக என்னன்னு தெரியல, பட்டு கமெண்டில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி போடுங்க மைலேஜ் டெஸ்ட்டு. அதனால் அந்த மைலேஜ் டெஸ்ட்டை சரி பண்ணி பார்ப்போம். சரி, எனக்கும் ரொம்ப நாள் ஆச்சு மைலேஜ் டெஸ்ட் வந்து பண்ணணுன்னு இருந்தேன். சரி, இது கரெக்டான டைமாக வந்து போச்சு. சரி, மைலேஜ் டெஸ்ட்டையும் பார்த்துட்டு எவ்வளோ மைலேஜ் தருது, இதுக்கு முன்னாடி எவ்வளோ மைலேஜ், இதுக்கு முன்னாடி வந்து 35 to 40க்குள்ளே தான் தந்துச்சு. 40லாம் தரல, 35லேருந்து 40க்குள்ளே. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நான் பார்த்தது. இப்போ எவ்வளோ தருதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்மோஸ்ட் நம்ம 3.9 கிலோமீட்டர் வந்திருக்கோம். நான் உங்களை இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். கோபுரம் நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று செய்யுது. நான் ரெக்கார்டிங்னு சொன்னால் அது ஆஃப் ஆகிடுச்சு டோட்டலாக. நான் ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு பேசிகிட்ருக்கேன். சரி, அப்படியே திருச்சி மலைக்கோட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், டோட்டலாக அது ஆஃப் ஆகிடுச்சு. கோபுரம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அதோட பிரச்சனைகள் நன்றாக தெரியும்.
மணலெல்லாம் போகுது. இருக்கிற மணலெல்லாம் சுரண்டி தரமட்டமாக ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திருச்சியில் முதல்ல பொக்லிங் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பொக்லிங்லாம் அலவுடு இல்லைங்கிறாங்க. பட் தெரியல எந்த அளவுக்குன்ட்டு. டேங்கராக போணுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி மாட்டு வண்டியில் போயிட்டு அதை ஃபுல்லாக ஒரு இடத்துல டம்ப் பண்ணி அங்கேருந்து டேங்கரில் போகுது. டேங்கரா ட்ரக்கரா ஏதோ ஒன்று. இந்த மைலேஜ் டெஸ்ட் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எப்படி ரிசல்ட்டோ அது மாதிரி நான் நினைக்கிறேன். ஆனால் நார்மலாக நான் வந்து இது எடுக்க மாட்டேன், மைலேஜெலாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஆசைப்பட்டு வண்டி வாங்கிடுச்சு. ஸோ அந்த வண்டி இப்போ மைலேஜ் தரலைன்னா நமக்கு என்ன மைலேஜ் தரலையே அப்படின்னு இருக்கும். அதனால் மைலேஜ் வந்து பார்க்க மாட்டேன். ரொம்ப ட்ராப் ஆனால் மெக்கானிக்கில் கடையில் விட்டு ஏதாவது பார்க்கலாம். பட்டு இது வரைக்கும் அது மாதிரி நடந்ததில்லை. நான் நினைக்கிறது என்னென்னா ஒரு 30 to 35 தரும்னு நினைக்கிறேன். 7 கிலோமீட்டர் ரீச் ஆகிருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு போல். ஜில்லுன்னு காற்று வருது. நம்ம மைலேஜ் டெஸ்ட்டு பண்ணணுன்னு நினச்ச உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருத்தோ. இதுதான் 2வது சிக்னல். இதுலேருந்து நேராக என்ன பண்ணுறோம், நம்ம நேராக டிவிஎஸ் டோல்கேட்டு போயிட்டு, அது திருச்சியில் உள்ளவங்களுக்கு தெரியும் டிவிஎஸ் டோல்கேட். நம்ம வந்து வண்டியை எப்படிதும் ஹைவேல கிடைக்கிற மைலேஜை வந்து நம்மளால் சிட்டிக்குள்ளே கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ சிட்டிக்குள்ளே கியர் சேஞ்ச் பண்ணுவோம், டிராஃபிக் ஆகும், சிக்னல்ஸ் இருக்கும், கிளச் பிடிச்சி வண்டி ஓட்டுவோம். 2வது இப்போ எனக்கு 30 தருது, 35 தருது, ஒருத்தவங்க 40 தருதுன்னா அது எல்லாருக்குமே அப்ளிகபிள் கிடையாது. ஒருத்தவங்க ஓட்டுற ஸ்டைல் இருக்குது. ஒருத்தவங்க வந்து இழுத்து கியர் போடுவாங்க ரேஸ் பண்ணி, ஒரு சில பேர் டக்குன்னு மாற்றுவாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓட்டுற ஸ்டைல் பொறுத்தும் மைலேஜ் வந்து கூடவும் கொடுக்கும், குறைச்சலாகவும் கொடுக்கும். ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு 30 கொடுக்குதுன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5 வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குது. ஒர்க்கிங் ஸ்டைலை பொறுத்து உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகும். ஸோ எனக்கு கொடுக்குற அதே மைலேஜ் உங்களுக்கு கொடுக்குமான்னா ஆவரேஜாக நம்ம ஒரு கெஸ் வச்சுக்கலாம். இப்போ இந்த மேக் வந்து இப்படி தான். மகாத்மா காந்தி ஸ்கூல் வந்தாச்சு. இதில் அப்படியே உள்ளே போயிட்டு சிட்டியை தொடுவோம். சிட்டி தான் இது ஹைவேவை தொடுவோம். ஏன்னா ஹைவேவுக்கு தனியாக வீடியோவும் இதுக்கு தனியாக வீடியோவும் போட முடியாதுல்ல. ரெண்டுமே ஒரே டைமாக முடிச்சு விட்ருவோம். ஹைவேல கொஞ்சம், இதில் கொஞ்சம். இதில் ஒரு 15-17 கிலோமீட்டர் போவோம். அப்புறம் மிச்சத்தை வந்து ஹைவேல வந்து கொஞ்சம் போய் இது எங்கே போய் நிற்கிதுன்னு பார்ப்போம். சைலன்சர் சவுண்டு வந்து ரொம்பலாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் கேட்காது. என்எஸில் வந்து சுத்தமாகவே இருக்காதுல்ல, அதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இருக்கும்.
ரொம்ப அலறினாலும் அது வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஓகே, பட் மற்றவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸு, போலீஸ்க்கு பயந்து வண்டி ஓட்டணும். எப்போயுமே இது அப்படி தான். சவுண்டு ஓவர் ஆனால் தான் உங்களை வந்து நோட்டிஃபை பண்ணுவாங்க. சவுண்டு ஓவராக இல்லைன்னா நீங்கள் ஓட்டலாம். பட் அதர் ஸ்டேட்லாம் தெரியல. அதர் ஸ்டேட் போகும்பொழுது இதை பார்த்தாலே பிடிச்சிருவாங்க, பார்த்தாலே. ஏன்னா இதில் எமிஷன் கண்ட்ரோலுங்கிறது 0%, புகையை அப்படியே வெளியில் தள்ளும். ஸோ அதனால் அது வந்து ஹில்ஸ் எல்லாம் போகிறப்ப தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அங்கே உள்ள போலீஸை பிடிச்சாங்கன்னா நல்ல அங்கமாக ஒரு ஃபைனை போட்டு விட்டு போயிட்டு வா தம்பி, இதையும் கலட்டிடுப்பான்பாங்க. ஸ்டேஷனில் இருக்குது வந்து கலட்டிக்க அப்படின்றாங்க. பட் பார்ப்போம், நமக்கு அந்த மாதிரிலாம் பிரச்சனை வராது. எதிர்த்தாப்பில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி போகணும்னா ஒரு 1.5 கோடி அப்போயே கேட்டாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு 2 கோடிக்கு மேலே கேட்பாங்க. எல்லாம் கோடிகளிலே. நமக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ராஜா இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு ஜாலியாக வீடியோ போட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டுவோம். இப்பொழுது 10 கிலோமீட்டர் ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோர்ட்டு. அந்த காலத்து கோர்ட்டு, அதோட பில்டிங்ஸும் அந்த காலத்து பில்டிங் தான். ஆனால் இன்னுமே எந்த சேஞ்சஸும் பண்ணல, அதே தான். இது வந்து திருச்சியில் யூஸ்வலான ஒரு டிராஃபிக் தான் அது. இதே ஈவினிங் வந்தீங்கன்னா அன்யூஸ்வலான டிராஃபிக் நீங்கள் பார்க்கலாம். இது மதியானம் ஆகுது 3 மணி. ஸோ 3 மணிக்கு இந்த அளவு தான் டிராஃபிக்கு. ஈவினிங் வந்து நிறையா இருக்கும். போப்பா இந்த ரோடு வந்து திருச்சியில் ஃபேமஸான ரோடு. இது கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இந்த ரோடு இருக்கும். இங்கே தான் வந்து பழைய கேம்பியான் வெஸ்டி ஸ்கூல், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆங்கிலோ இண்டியன் சிலபஸ் இருந்தால் பொழுது இங்கே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் ஆங்கிலோ இண்டியன் சிலபஸ்லாம் மாறியாச்சு. இப்போ அந்த கம்யூனிட்டியே இங்கே குறைஞ்சிருச்சு. ஆங்கிலோ இண்டியன் கம்யூனிட்டியே குறைஞ்சிருச்சு. இது ஃபுல்லாக சமச்சீராக்கினதுனால சிக்னல் இதோ போட்டாச்சு, போகலாமே. போயிடுங்கோ. சிக்னலை போட்டேன். இது ஐயோ வந்துருச்சா, முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு அடுத்த சிக்னல் இருக்குது. இன்னும் ஒரு அடுத்த சிக்னல். அதுக்கு அடுத்தது நேராக நம்ம இதுக்கு போயிடலாம், ஹைவேஸ். இந்த இடத்துல எதுக்காக இப்படி குழியை தோண்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. புழுதி நல்ல விலைக்கு இந்த ஹெல்மெட்டை நான் வந்து ஃபுல் க்ளோஸ்டு ஹெல்மெட்டு போட்டேன். இல்லைன்னா இந்த புழுதி எல்லாம் என் மூக்கில் முகரையில் குழியை தோண்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இதில் பார்க்காம போய் பேரிகேட்டில் அடிச்சிச்சுன்னா அப்படியே உள்ளே இறங்குவாங்க. அந்த பேரிகேஷன் என்ன சும்மா தான் நிற்கிது. இங்கே அடங்க, இது ஒரு பேரிகேஷனும் இல்லை.
என்ன நைட்டு போகும்பொழுது இதுக்கு ஒரு அதே மாதிரி 2 பேப்பரை கட்டி விட்டு போவாங்க. நைட்டு பார்க்காம வந்தால் கதை முடிஞ்சது. இப்படியே மெல்லக்கா நின்றுட்டோம்னா நல்லது, இல்லைன்னா எங்கேயாவது வந்து ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. சைடில் கூட இருப்பாங்க. இப்போ கரெக்டாக 11.4 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுதான் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. அழைக்கிறது இல்லை, இதோட முடியும். ஏன்னா லெஃப்டில் போனால் சென்னை, ரைட்டில் போனாக்கா மதுரை. நம்ம இப்போ ஹைவேல போயிட்டு இதில் இது வரைக்கும் 13 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அவ்வளோதான். திருச்சி இது விட்டிங்கன்னா அந்த பக்கம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகலாம். பட் ஹைவேவை கவர் பண்ணிடுவோம். ஹைவேவில் கொஞ்சம் ஸ்பீட் எடுத்து ஓட்டினோம்னா எவ்வளோ தருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ 63 கிலோமீட்டர் ஸ்பீடு, 15 கிலோமீட்டர் ரீச் ஆயிடுச்சு. டாப்லேயே தான் போகிறேன். 6ல் 71 போகிறேன். அடக்கிதா 15 தான் தருமா? அது ஏன்னா நம்ம அந்த சைலன்சர் மாற்றினதுலேருந்து அந்த ப்ராப்ளம் இருக்குது. டக்குன்னு அப்படி ட்ராப் ஆகும், அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது அப்படி போகும். அது மாதிரி இருக்குது. அதான் அந்த ஃபியூல் மிக்சர் வந்து சரியாக ஆகாது அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த எக்ஸாஸ்ட் மாற்றினீங்கன்னா அதனால் பார்ப்போம். எவ்வளோ மைலேஜ் கிடச்சாலும் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. இதுவே ஹைவேனாலும் இதுவே வந்து உங்களுக்கு இதாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னா டிராஃபிக்காக தான் இருக்குது. இங்கே இது பொறுத்த வரைக்கும் இந்த எண்டுலேருந்து அந்த ஃபஸ்ட்டு சென்னை டோல் வரைக்கும், அதுக்கப்புறம் இங்கேருந்து மதுரை இந்த பக்கம் ஃபஸ்ட்டு டோல் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வண்டிங்க டிராஃபிக்காக தான் இருக்கும். ஆனால் சென்னை ஹைவே தான் இது. சிட்டிக்குள்ளே போகிறவங்க நிறைய பேர் பைபாஸை பிடிச்சி சிட்டிக்குள்ளே ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க. ஸோ அதனால் இது எப்போதுமே அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். ஓகே, 15ல் 16.9 17 கிலோமீட்டர். நேராக பிடிச்சி போனோம்னா இது சென்னை ஹைவே. இதுதான் காவிரி ஆறு. இது பைபாஸ் காவிரி ஆறு. அதுக்கு அந்த பக்கம் வந்து இது ஹைவே, இது சிட்டி காவிரி ஆறு பிரிட்ஜ். எல்லோரும் வாட்டர் கேனை பேக்கில் வச்சுருக்காங்க. நான் பெட்ரோல் கேனை வச்சுருக்கேன். சட்டுப்புட்டுன்னு 30-35 எங்கிட்ட ரீச் ஆனிச்சுன்னு வச்சுங்க, டக்குன்னு பெட்ரோலை ஊற்றிடணும். ஏன்னா பெட்ரோலை கையில் வச்சுருந்தா அஃபென்ஸு. இது வந்து என்னன்னா, இப்போ நான் டேங்கில் பெட்ரோலை பிடிச்சி அதுக்கப்புறம் நான் பம்பை வச்சு வெளில எடுத்துட்டேன். ஏன்னா இங்கெல்லாம் தர்றதில்ல. 1 லிட்டர் தருவாங்க. ஏதாவது தெரிஞ்ச பங்காக இருந்தால் 1 லிட்டர் தருவாங்க. மற்றபடி 2 லிட்டர்லாம் கேட்டோம்னா தரமாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், டேங்கில் வந்து பெட்ரோலை நிரப்பிட்டு அதுலேருந்து நமக்கு தேவையான 2 லிட்டர் எடுத்துக்கிட்டேன். அது நேற்று தான் நான் வந்து பெட்ரோல் போட்டிருப்பேன். நான் இருக்கு மறந்துட்டேன். நீ காலையில் போய் வர 200 ரூபாய்க்கு போட்டேன் வேறு பெட்ரோலு. குடமாக பெட்ரோல் எடுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். அதை பிடிக்கிறதுக்கு அந்த பெட்ரோலை பிடிச்சதே எனக்கு டயர்டாகிடுச்சு. அதான் நாளைக்கு எடுத்துக்கலாமான்னு பார்த்தேன் வீடியோ. இல்லை டிரைவரை பண்ணிட்டேன். அப்புறம் அதை நம்ம எடுத்து தான் ஆகணும்.
சரியாக 21 கிலோமீட்டர் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது. என்னோட கெஸ்ஸு 25 தான் தரும் போல், இல்லை 30 தருமா. ஏன்னா அந்த வண்டியும் வந்து ஜிபிஎஸ் கிடையாது, ஏபிஎஸ் கிடையாது, எந்த சென்சாரும் கிடையாது, பிஎஸ் இதே கிடையாது, இது பிஎஸ்ஸே கிடையாது. இது ஃபுல் ரா தான் எல்லாமே, எதுவுமே வந்து சென்சாரு கிடையாது. பழைய மாடலு, கார்பரேட்டர் மாடலு. அதனால் இது எந்த அளவுக்கு தரும்னு தெரியல, பார்ப்போம். பாலத்தில் இருக்கிறதுல நிற்காமல் ஹைவே நின்றுச்சுன்னா ஓரத்தில் நின்று நான் பெட்ரோலை போட்டுக்குவேன். பாலத்தில் நின்றுச்சுன்னா சிங்கிள் பாலம் நின்றுக்கிட்டு நான் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கொள்ளிடம் பாலம், கொள்ளிடம் பிரிட்ஜ், கொள்ளிடம் ரிவர். அது காவேரி ரிவர் பார்த்துட்டிங்க, இப்போ வந்து கொள்ளிடம் ரிவர் போவோம். இதுதான் கொள்ளிடம் ரிவர். ஓரத்தில் ஃபுல்லாக ஜாக்கடை தண்ணி தான், அதாவது ரெண்டு மிக்சிங். அங்கே தான் நமக்கு வந்து துவைக்கிற இடமும் அதுதான், குளிக்கிற இடமும் அதுதான். ஏன்னா இந்த கார்னரில் ஃபுல்லாக ஜாக்கடையாக கலந்துடுறானுங்க. அது இல்லாமல் கொஞ்சோண்டு இந்த துவைக்கிறதுக்கு இவங்களுக்காக, இந்த கம்யூனிட்டிக்காக கொஞ்சோண்டு தண்ணி எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கரெக்டாக 28.2 இருக்குது. அநேகமாக 30 தரும். அவ்வளோதான். சரி, ஹைவேலேயே போகிறேன். ஏன்னா அது ஒரு 15 கிலோமீட்டரு நம்ம சிட்டிக்குள்ளே வந்தோம், இன்னும் ஒரு 15 வந்து ஹைவேல போவோம். ஏன்னா இங்கே அங்கங்கேயும் பெட்ரோல் நிற்பாங்க, நம்மளால் விரட்டி போக முடியாது. அதனால் நார்மல் ஸ்பீடு தான். நார்மல்னால் என்ன, ஒரு 75, 80 அவ்வளோதான். இப்பொழுது 30 தொடப்போகிறது. 29.8. அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக 40.4 ஒரு பங்குக்கு நேராக வந்து அடைக்குது. ஃபுல்லாக நிற்கட்டும், நான் குறைக்கலை. கரெக்டாக 40. சூப்பர், அருமை. மைலேஜ் கேட்டிருந்தீங்க. சைலன்ஸ் மாட்டினதுக்கப்புறம் கரெக்டாக 40.8. கரெக்டாக 40.8. 40 கிலோமீட்டர் தருதுன்னு வச்சுங்க. கரெக்டாக 40 கிலோமீட்ரு. ஓகேவா? அடுத்தது பேக்கில் இருக்கிற பெட்ரோலை ஊற்றிட்டு அப்படியே நான் கிளம்ப வேண்டியதான். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தரமான வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய். Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn ain't that great.